ஒரு மாதிரி இனிப்பு இருக்குது, ஆனால் இனிப்பு கலந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கூட இருக்குது. இந்த ஹனியவே நம்ம கண்ணு முன்னாடி ஊற்றி இவங்க கொடுக்கறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதில் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப பார்த்துருக்க மாட்டோம். இப்போ பார்க்குறப்ப நல்லா இருந்தது. நல்ல ஒரு சிக்கன் இருந்துச்சு, அதுவுமே வந்திருக்கான். மேலே அதில் போட்டிங்க அதுக்கு மேலேங்க. ஹாய் டூட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம திருச்சியில் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது அந்த ரெட் ட்ராகன் அப்படிங்கிற ஒரு ஃபுட் ட்ரக் தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் ரொம்ப யூனிக்காக நம்ம நிறைய பேர் கேள்விப்படாத சாப்பிடாத டிஷ்ஷான அந்த பாஸ்தா வெரைட்டிஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கல விக்னேஷ் சிவன் நயன்தாரா பேர் சொன்ன அந்த ஜப்பான் சிக்கன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோமோஸ், அப்புறம் வந்து இந்த செஸ்வான் ரைஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு ஆத்தென்டிக்காக ஒரு சைனீஸ் ஸ்டைலே கொடுத்துட்ருக்காங்களாம். ஸோ நான் நிறைய வீடியோ பார்த்தேன், நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக லிட்டரலாக நாங்கள் இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சரி கிராஸ் பண்ணோம், இந்த ட்ரக்கே இல்லை. அப்புறம் ஓனர் கால் பண்ணி கேட்டேன், இப்போ தான் அப்புறம் வந்தேன்னு சொன்னார். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு இவ்வளோ க்ரௌடு வந்துச்சு. ஸோ இந்த கடைக்கு நிறையா ஃபேன் ஃபாலோயிங்லாம் கூட இருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன கிடைக்குதுன்னு அவங்கள்ட்ட நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். லெட்ஸ் கெட் இந்த வீடியோ. ஃபஸ்ட் அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் பாஸ்தா வாங்கியிருக்கோம். நல்லா ரெட் கலரில் இருக்குங்க பார்க்குறதுக்கே. சாஸ் இதெல்லாம் நிறைய ஊற்றி பண்ணாங்க. லைக் குக்கிங் ப்ராசஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த முட்டையெல்லாம் போட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸ் பார்ப்போம்ல அதே மாதிரி ஒரு ப்ராசஸ் தான், பட் ரொம்ப நேரம் வேக வைக்கிறாங்க. லைக் அது பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தென் க்ரௌடை பார்த்தீங்களா, தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு பின்னாடி ஏறிட்டு டைம் ஆக. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு 7 மணிக்கெலாம் வந்துட்டோம், அதனால் கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக. நானே நிறைய வாட்டி போகிறா பார்த்துருக்கேன், செம்ம ரஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட் வந்து உங்களோட சிக்கன் பாஸ்தாவில் ஹேவ் ட்ரை. நான் பாஸ்தாலாம் அதிகமாக சாப்பிட்டதில்லை பெருசாலாம். என்றைக்காவது இந்த பஃபட் போகிறப்ப சாப்பிடுவோம், அதுவும் வீடியோவில் காமிச்சதில்லை பெருசாக. நாங்கள் பிகைண்ட் தி சீனில் சாப்பிடுவோம். பட் இன்றைக்கி வந்து இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இதை போட்டு மேலே வந்து மைனஸ் ஊற்றி கொடுத்தாங்க. மைனஸ்லாம் உள்ளே போயிடுச்சு ஆக்சுவலாக. அங்கே பாருங்க தெரியுதா, க்ரீமாக இருக்கிறதுல மைனஸ் தான். எஸ், ட்ரையை போடுவோம். ஃபஸ்ட் ட்ரை சொன்ன மாதிரி தான் இந்த ஃப்ரைட் ரைஸுக்கான சிம்லர் அந்த கோட்டிங் இருக்குது. அதில் அப்படியே ஒரு பாஸ்தா போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும், அதுதான் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக திருச்சியில் பாஸ்தாக்குன்னு செப்பரேட்டான ஷாப்ஸ்லாம் நம்ம பெருசாக இங்கே பார்க்க முடியாது. ஆக்சுவலாக அந்த பாஸ்தாலாம் வந்து பாண்டிச்சேரி சைடு ரொம்ப ஃபேமஸ்ம்பாங்க. இப்போ நம்ம திருச்சிலையுமே இதெல்லாம் அதிகமாக கிடைக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு பாஸ்தாவோட ஃப்ளேவர் தான், ஃப்ளேவரே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. வித் அந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒரு கோட்டிங் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டே இருக்கலாம் போல. ஏன்னா அம்பரி கூட சாப்பிட்டேன். எப்படி அம்பரி இருந்தது? என்ன இருக்குது, வித்தியாசமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பையா அப்படியே காமி. ஓகே, டூட்ஸ் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹனி சிக்கன் வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து ப்ரிப்பரேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா அந்த தேனே ஊற்றி பண்ணாங்க கண்ணு முன்னாடியே. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்களேன், இல்லை பார்க்கவே நல்லா க்ரீமியாக அப்பா செம்ம ரெட் கலரில் இருக்குது. ஆக்சுவலாக சாஸ் ஊற்றுனாங்கல்ல அந்த ரெட் கலர், இது பட்டாசாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா வாசமாகவும் இருக்குது. பார்க்கும்போது இந்த அப்பிடைசிங்காக இருக்க சொல்லுவாங்களா, இந்த ஃபுட்டை பார்த்தோன்னே பசியை தூண்டு அப்படின்னு அந்த மாதிரி இருக்குது. ட்ரை. வாவ், போட்டு அந்த ஹனிக்கு ஏற்ற ஸ்வீட்டுங்க சூப்பராக இருக்குது. பிளட்டி ஸ்வீட்டாக இருக்குது. நல்ல ஒரு சிக்கன் இருந்துச்சு, அதுவுமே வந்திருக்கான். மேலே அதில் போட்டிங்க அதுக்கு மேலேங்க பாருங்க, ஒரு சாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு கிரேவி டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா அப்படியே சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டிபெண்ட் பண்ணி சாப்பிட்டே இருக்கலாம் போல். நல்ல ஒரு ஸ்வீட்னஸாக சாப்பிட செம்மையாக இருக்குது.
வாவ் லைக் மோர் தென் இந்த கலர்ஸ் இதெல்லாம் விட ப்ரிப்ரேஷன் பார்க்க சூப்பராக இருந்தது. லைக் இந்த ஹனியவே நம்ம கண்ணு முன்னாடி ஊற்றி இவங்க கொடுக்கறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதில் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப பார்த்துருக்க மாட்டோம். இப்போ பார்க்குறப்ப நல்லா இருந்தது. ஜப்பான் சிக்கனும் ட்ரை பண்ணோம். ஃப்ரைட் சிக்கன் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்துச்சு. ஜப்பான் சிக்கன் நல்லாவே இருந்துச்சு. ஜப்பான் சிக்கன் டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் நல்லாவே தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் சாப்பிட்டது வந்து 2 நூடுல்ஸ், ஒரு சிக்கன் ரைஸ், அப்புறம் ஒரு ஜப்பான் சிக்கன், அப்புறம் ஒரு ஹனி சிக்கன். ஸோ இதில் வந்து நூடுல்ஸும் அதெல்லாம் ஓகே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஜப்பான் சிக்கன் மட்டும்தான் கொஞ்சம் ஓகே ஆவரேஜாக தான் இருந்துச்சு. மற்றபடி எல்லாருமே ஓகே தான். மோஸ்ட் ஹைப்டு அண்ட் ட்ரெண்டிங் ஜப்பான் சிக்கன் நம்ம கையில் இருக்குது. ஆக்சுவலாக அங்கே பாருங்கள், நல்லா பார்க்கவே நல்ல க்ரீமியாக இருக்காப்புல, செம்ம க்ரீமியாக இருக்குது. ஆக்சுவலாக அப்படி இதை பார்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு பால் கறி மாதிரி இருக்குது அப்படின்னா. ஸோ டக்குன்னு பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைனஸ் க்ரீம்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜப்பான் சிக்கன் ஃபஸ்ட்டு பைட் நல்லா க்ரீமியாக இருக்காப்புல. நான் கூட லைக் ஒன்லி இந்த இனிப்பு மட்டுமா இருக்கும்னு நினச்சேன். பட் இது ஒரு மாதிரி க்ரீமியாக இருக்குது. அந்த இனிப்பு இருக்குது, புளிப்பு, இந்த 2 டேஸ்ட் சேர்ந்து ஒரு லைக் மைனஸ் போட்டாங்களா அதில் இருக்க அந்த ஒரு புளிப்பு இருக்குது. சக்கரெலாம் கூட வச்சுருக்காங்க, அதெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மாதிரி இனிப்பு இருக்குது, ஆனால் இனிப்பு கலந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கூட இருக்குது. நிறைய பேர் சொன்னது என்னன்னா இனிப்பாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. பட் திஸ் ஒன் வாஸ் டிஃப்ரெண்ட். அது நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். அது லைக் பார்க்க தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம க்ரீமி இது. லைக் இன்னமும் சொல்கிறேன், இன்னமும் அந்த கடையில் கும்பலாக தாங்க இருக்குது. செம்ம ரசி நவர மாட்டுறாங்க ஃபுல்லாக. அது குட். நாங்கள் இன்னும் 2 3 சொன்னோம். பட் இன்னும் க்ரௌட் அதிகமாக இருக்கனால எனக்கு லேட்டாகவும் சொல்ல நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் ஷூட் வர போயிட்டுருக்கேன். அதனால தான் நான் ட்ரை பண்ண வரையுமே 3 டிஷ்ஷுமே ஐ வாஸ் சாட்டிஸ்ஃபைட். பட் எப்படின்னா வந்து ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணுறோம். சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் ரிவ்யூஸுமே பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். பப்ளிக் ரிவ்யூமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொன்னாங்க. லைக் ஒருத்தருக்கு வந்து ஜப்பான் சிக்கன் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, ஒருத்தவங்க வந்து லைக் அந்த டேஸ்ட் கொஞ்சம் எங்களுக்கு வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் சாப்பிட்ட வரையுமே எனக்கு மோரார்லெஸ் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு சிக்கன் சாப்பிட்ட ஒரு ஃபீல். ஹனி சிக்கனுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்வீட், அது கம்ப்ளீட் ஸ்வீட் தான், அந்த பிளட்டி ஸ்வீட் தான் அவன். அது செம்மையாக இருந்தது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டோட பாஸ்தாலாம் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸை திருச்சியில் கிடைக்காது. இங்கே நீங்கள் கிடச்சிது. ஸோ ட்ரை பண்ணோம், எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சத்திரம் பஸ்லேருந்து வந்தீங்கன்னா SS Yamaha இருக்கும். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வோடாஃபோன் ஷோரூம் அதுக்கு வாசல்லே தான் இருக்கும். கரெக்டாக ஒரு 7 மணிக்கு வந்தீங்க அப்படின்னா கடை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 100, 120 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது ப்ரைஸ் எல்லாமே. நான் சாப்பிட்ட டிஷ்ஷோட ப்ரைஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படின்னு கம்பெனி சொல்லலாம். VlogThamila இலவசம்.